ஸ்பேஸில் நடந்த ஒரு மர்மமான சம்பவம். இன்னை வரைக்கும் அந்த மர்மத்தை யாராலையுமே தீர்க்க முடியல. அப்படி அது என்ன மர்மம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அக்டோபர் 15, 2003 சைனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஸ்ட்ரோநாட்டை ஸ்பேஸ்க்கு அனுப்புறாங்க. அவரோட பேர் பாத்தீங்கன்னா யாங் லிவிங். சைனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தடவை மனிதர்களை ஸ்பேஸ்க்கு அனுப்புறதுனால டபுள் டைம் செக் பண்ணி தான் எல்லாமே கரெக்டா பிளான் பண்ணி தான் அனுப்புறாங்க. இவர் பாத்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு சக்சஸ்ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்பேஸ்க்கு போயிட்டாரு. அவர் பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இந்த இடத்துல தனியா தான் இருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து சுத்தி எல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா யாரோ கதவை தட்டுற மாதிரி சவுண்ட் எல்லாம் கேட்டிருக்கு. இந்த சவுண்டை கேட்டதுக்கு அப்புறம் அவரு பாத்தீங்கன்னா ராக்கெட் முழுக்க செக் பண்றாரு. அவரால் பாத்தீங்கன்னா இந்த சவுண்ட் எங்கிருந்து வருதுன்னு தேடி பாக்குறாரு. ஆனா அவரால் அந்த சவுண்ட் எங்கிருந்து வருது அப்படிங்கறத கணிக்கவே முடியல. இதுக்கப்புறம் அவர் பாத்தீங்கன்னா திரும்ப பூமிக்கு வந்துடுறாரு. இந்த சவுண்டை பத்தி அங்க இருக்கிற ஆராய்ச்சியாளர்கிட்ட சொல்லும் போது அவங்களே இதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சவுண்ட் வந்தது உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சவுண்ட் எதனால வந்ததுன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல.